ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்லேயே எப்படி நெய் செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. டெய்லி பால் காய்ச்சி அதில் வர ஆடையை எடுத்து இந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இப்போ நான் இதை பிளெண்ட் பண்ண எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகிருக்கு போல். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணி இதை நான் பிளெண்ட் பண்ண போகிறேன். இந்த பிளெண்டரோட டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இதில் பல்ஸ் 1லேருந்து 5 வரைக்கும் இருக்குது. நான் 2 வச்சுருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இதோ இப்போ பாருங்கள், நல்லா வெண்ணெய் திரண்டு வந்துட்டுருக்கு. வெண்ணெய் நல்லா திரண்டுடுச்சு. இப்போ நம்ம இதை தண்ணியில் அலசிக்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். ஐஸ் வாட்டரில் வெண்ணெய் திரட்டினா வெண்ணெய் நல்லா திரண்டு வரும். இப்போ நான் வெண்ணெயை திரட்ட போகிறேன் பாருங்கள். என் கை சின்னதாக இருக்கனால நான் சின்ன சின்ன வெண்ணெய் உருண்டைகளாக திரட்டிகிட்ருக்கேன். இப்போ எல்லா சின்ன உருண்டையும் சேர்த்து பெரிய வெண்ணெய் உருண்டையாக மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், எக்ஸஸ் வாட்டர்லாம் வெளியே வந்துருச்சு. நெய் காய்ச்சறதுக்காக எங்கள் தோட்டத்தில் இருந்து நான் முருங்கீரையை பறிக்கிறேன். நான் கொழுந்து இலையாக பறிச்சிக்கிறேன். அப்போ தான் நெய் காய்ச்சும் போது நல்லாயிருக்கும். இதுதான் தூக்கணாங்குருவி கூடு. முருங்கை மரம் பக்கத்துலேயே இருக்குது. எனக்கு இது பார்க்கவே ரொம்ப பிடிக்கும். வானல் சூடானதும் நம்ம திரட்டி வச்சுருக்க வெண்ணெயை நெய்யாக்கலாம். வெண்ணெய் உருக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் முருங்கொழுந்தை போடுறேன்.
முருங்கொழுந்து நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் நான் இதை காய்ச்சிக்கிறேன். பாருங்க, முருங்கொழுந்து மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நம்ம நெய்யும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெய் நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஒரு சுத்தமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இந்த நெய்யை நல்லா வடிகட்டிக்கலாம். இது இப்படியே கொஞ்ச நேரம் விட்டுறலாம். நெய் நல்லா இறங்கட்டும். இப்போ நம்ம நெய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நெய் இப்போ நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இந்த முருங்கைக்குழம்புல கொஞ்சம் உப்பும் சூடான சாதமும் கலந்தா நம்ம நெய் சாதம் ரெடி. நெய் சாதம் க்ரன்ச்சியாக டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் அடுத்த நாள் எடுத்து பார்க்குறேன். நல்லா திக்காயிட்ருக்கு, மணல் மணலாக இருக்குது, நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்கு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.